Hello friends, வணக்கம். வெல்கம் டு மை சேனல். என் பேர் பத்மா. இது வந்து ரொம்ப ரிக்வெஸ்டட் வீடியோ, ஒரு பெண்டிங் வீடியோ, மச் அவைட்டட் வீடியோ. நானே ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்கேன். இப்போ பேசும்போதே எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் ரிவ்யூ, பிரீத்தி ஜெயான் ப்ராடக்ட் ரிவ்யூ, மிக்சர் கிரைண்டர் ரிவ்யூ தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இது வந்து ஒரு பெய்டு ப்ரமோஷன் கிடையாது. இது வந்து ஒரு பெய்டு ப்ராடக்ட் ரிவ்யூ கிடையாது. எந்த விதமான ஸ்பான்சர்ஷிப் கிடையாது. வேறு குழப்பம், ஜயான் வாங்கலாமா, ஜோடியாக் வாங்கலாமா, அது உங்களுக்கே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன. ஸோ அதுவும் சொல்கிறேன், என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், ரிவ்யூ சொல்கிறத விட என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லலாம். ஸோ அதை ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஜெயான் அண்ட் ஜோடியாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேம் மோட்டர், எல்லாமே சேம் தான். உங்களுக்கு வந்து மெயின் வந்து உங்களுக்கு 3 டிஃப்ரென்ஸ் வரும். எனக்கே ரொம்ப குழப்பமாக இருந்தது. எனக்கு ஜோடியாக்கே வாங்க போயிட்டேன். அதில் என்னென்னா ஜூஸர் வரும் உங்களுக்கு, அதுதான் டிஃப்ரென்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டிஃப்ரென்ஸுன்னு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜூஸர் வரும். இதில் வந்து உங்களுக்கு 3 ஜார் ப்ளஸ் ஒரு பெருசாக மாஸ்டர் ஷெஃப் ஜாருன்னு கொடுப்பாங்க. அதுலேயும் அதே தான் வரும், 3 ஜார் வித் மாஸ்டர் ஷெஃப் ஜார். அடிஷ்னலாக ஒரு ஜூஸர் ஒன்று வரும். ஸோ நான் யோசித்தேன், நான் வந்து ஃபஸ்ட் ஓகே நம்ம ஆசையாக ஜூஸ், இப்போ நம்ம ஜூஸ் எல்லாம் நம்ம ஹெல்த்தியாக வீட்டில் பண்ணி குடிக்கலாம், பசங்க எல்லாம் ஜூஸ் விரும்புகிறாங்க. பட் எனக்கு தெரியும், நான் ஜூஸர் வாங்கி என்கிட்ட ஆல்ரெடி ஒரு சிட்ரஸ் ஜூஸர் வீட்டில் இருக்குது. ஒரு 2 நாள் யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரியும் அது இல்லாமல் இடம் அடிக்கும். அது இந்த மிக்சர் கிரைண்டர்லேயே உங்களுக்கு வந்து ஒரு சிட்ரஸ் ஜூஸரும் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் என்கிட்ட ஆல்ரெடி ஒன்று இருக்குது. ஸோ எனக்கு அது இது பண்ணல. ஸோ நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஜூஸருக்காக நான் வந்து சரி, இது எனக்கு நல்லா தோணுச்சு. ரெண்டாவது டிஃப்ரென்ஸ் வந்து ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ். ஸோ ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு மாடலுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 1000 rupees டிஃப்ரென்ஸ் வந்துடும். ஸோ 2 பாயிண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ வேலை இன்னொன்று வந்து ஜூஸர். 3வது பாயிண்ட் வந்து ஜியான் அண்ட் ஜோடியாக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால் உங்களுக்கு வந்து ஜார்ஸில் வந்து கொஞ்சம் சைஸ் அண்ட் ஷேப்பில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இதில் வந்து உங்களுக்கு குட்டி மினி டர்போ ஜார்னு கொடுத்துருப்பாங்க, அது அதில் கிடையாது. ரெண்டாவது சட்னி ஜார் வந்து அந்த சைஸ் அதில் ஸ்மாலஸ்ட் ஜாரே வந்து இதில் சட்னி ஜார் சைஸ் விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ உங்களோட யூசேஜ் பிரகாரம் தான் நீங்கள் டிசைட் பண்ணி வாங்குங்க. ஸோ 3 ஜார்ஸுமே இந்த 3 ஜார்ஸ்க்கும் ஷேப் அண்ட் சைஸ் உங்களுக்கு வந்து வேரியேஷன் வரும். அங்கே வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும், ஹைட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஷேப்பும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். அதர்வைஸ் உங்களுக்கு பாடி, மெட்டீரியல், ஃபங்க்ஷனாலிட்டி உங்களுக்கு 750 watts, அதுவும் 750 watts, எல்லாமே டிட்டோ சேம். ஸோ அந்த 1000 rupees அதுக்காக நான் கொடுத்து வாங்குறோமா அப்படின்னு நான் யோசிச்சு, ஸ்பேஸ் அடைக்கும் அப்படின்னு எல்லாம் டிசைட் பண்ணி ஜெயான் வாங்கிட்டேன். அண்ட் நான் ரொம்ப ஹாப்பி. ஸோ நான் வந்து இந்த மாடல் இது வந்து எனக்கு என்னோட யூசேஜ்க்கு, என்னோட இதுக்கு பட்ஜெட்டுக்கு கரெக்டாக தோணுச்சு. என்னோட ஆக்சுவலி பட்ஜெட் இவ்வளோ இல்லை, பட் ஓகே, ஒரு நல்ல ப்ராடக்டில் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறதுல தப்பு இல்லை, அதனால் வாங்கிட்டேன். ஸோ இப்போது ஒரு 2 months, இப்போ வாங்கி வந்து மோர் தென் 3 months ஆகிப்போச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் 1 month வந்து அப்படியே வச்சுட்டேன், நான் யூஸே பண்ணல. அன்பாக்சிங் பண்ணதோடு சரி. அப்புறம் தான் ஸ்லோவாக அந்த ஜார் எல்லாம் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். லாஸ்ட்டில் தான் அந்த மாஸ்டர் ஷெஃப் ஜாரே நான் யூஸ் பண்ணேன். ஸோ அதுவே நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு தான் நினச்சேன். யார் மாவு பேசி போகிறாங்க, நான் கையிலேயே டக்குன்னு பிசைஞ்சிருவேன். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், நான் அது இந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கல. நான் நிஜமாக சொல்கிறேன், எனக்கு இது ஸ்பான்சர்ட் வீடியோ இல்லை, ஆனஸ்ட் ரிவ்யூ, ஆனஸ்ட் ஒப்பீனியன், ஆனஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய பேர் என்னை கேட்டிருந்தீங்க, ஜோடியாக் ஜியானுக்கு என்ன டிஃப்ரென்ஸ், இது வாங்கலாமா, இவ்வளோ காசு செலவு பண்ணுறது இதில் ஒர்த்தா. ஸோ அந்த அன்பாக்சிங் பண்ணுற டைம்லேயே சொல்லியிருந்தேன், நானே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் கூட தான் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். அப்பயே சொல்லியிருந்தேன், பிரீத்திக்கு நான் கேரண்டி இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ நான் லிங்க் கூட கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஆனால் இப்போ சொல்கிறேன், இந்த 2 months நான் லெஃப்ட் ரைட் சென்டர் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய ப்ராடக்ட் ரிவ்யூவில் நானே போய் இந்த பிரீத்தி ஜெயான் கம்மியாக தான் இருக்குது ரிவ்யூ. பிரீத்தி ஜோடியாக் நிறைய பேர் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க, யூடியூபர்ஸ் நிறைய பார்த்துருக்கேன். ப்ராடக்ட் இந்த கம்பெனியோடது ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அதில் வந்து ஆன் த ஸ்பாட் கட்டிங், கிரேட்டிங், சாப்பிங் எல்லாமே பண்ணி ஆன் த ஸ்பாட் வந்து வீடியோவுக்கு பண்ணி காட்டியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து என்ன பண்ணேன்னா, நம்ம ஆன் த ஸ்பாட் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக ஆன் த ஸ்பாட் நம்ம அந்த மாதிரி பண்ணுவேன்னா, இந்த ஓவர் அ பீரியட் ஆஃப் 2 months, இப்போ நான் வந்து இந்த 2 months ப்ராப்பராக இந்த மிக்ஸி வந்து 2 months நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வாட்டியும் நான் யூஸ் பண்ணும்போது கேரட் கிரேட் பண்ணுறேன்னா அப்போ அந்த கிளிப் எடுத்திருக்கேன். ஒரு இது ஸ்லைஸ் பண்ணுறேன்னா, ஒரு இது மாவு பிசைஞ்சிட்ருக்குன்னா, அது எல்லாமே ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் எப்படி யூஸ் பண்ணேன், எனக்கு எப்படி
எப்படி ஹெல்ப் ஆச்சு அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுதான் இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். ஸோ அப்போ நான் சொன்ன ப்ரீத்திக்கு நான் கேரண்டி இல்லை, இப்போ நான் சொல்கிறேன் ப்ரீத்தி வந்து எனக்கு ரொம்ப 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 என்னோட ஃப்ரெண்டு. ப்ரீத்தி நிஜமாகவே ப்ரீத்தி வந்து என்னோட ஃப்ரெண்டு பேர், உண்மையாகவே சொல்கிறேன், நான் ஜோக் பண்ணல. ஸோ இப்போ நிஜமாகவே நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ ரொம்ப பேசுவேன்னா ஓகே. ஸோ இது காட்டிடுறேன். ஸோ கூட வந்து உங்களுக்கு வந்து இந்த 2 இது வரும், 2-year வாரண்டி, ப்ராடக்ட் லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ். ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம ப்ராடக்ட் ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ, லைக் டிஸ்லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள். லிங்க்ஸ் எல்லாமே ப்ராடக்ட் கீழே கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் லிங்க்ஸ் கேட்பீங்க, நான் போன வாட்டி லிங்க்கே கொடுக்கல, அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டப்புறம் தான் லிங்க் கொடுத்தேன். ஸோ நான் ப்ராடக்ட் லிங்க்ஸ் எல்லாமே கீழே கொடுக்குறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து இது வந்து நான் கடையில் அப்புறம் இந்த ஷோரூம்ஸ்ல எல்லாம் நான் போய் பார்த்து வாங்கலான்னு தான் போனேன். ஒரு 4-5 கடையில் விசாரிச்சுட்டு ஆன்லைனில் எனக்கு ப்ரைஸ் கம்மியாக தோணுச்சு. நான் எவ்வளோ கொடுத்து வாங்கினேன்னா 5300 கொடுத்து தான் இந்த மாடல் வாங்கினேன். ப்ரெஃபரபிளி நீங்கள் சேல் டைமில் வாங்குங்க, உங்களுக்கு எப்போ இருக்கிற விலை விட கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிற சான்சஸ் இருக்குது. ஸோ நான் வாங்கும் போது வந்து இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து ஒரு 3-4 months கிட்ட இருக்கும். அப்போது வந்து அந்த டேட் பார்த்தா தெரியும், அந்த என்னைக்கு நான் எப்போ ரிலீஸ் பண்ண அந்த வீடியோ டேட் பார்த்தா தெரியும். ஸோ அந்த டைமில் வந்து 5300 விலை கொடுத்து வாங்கினது. ஸோ அதே மாதிரி ஆன்லைனில் வந்து எனக்கு ரேட் கம்மியாக தோணுச்சு. ஸோ நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குங்க. ஸோ இதுதான் இதோட யூசர் கைட் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். இது பாருங்கள், 2 years ஃபோக்கஸ் பாருங்கள், 2-year ப்ராடக்ட் கேரண்டி, லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ்ன்னு போட்டிருக்கு. ப்ரீத்தி ஜயன் ஆர் ஜியான் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஸோ இதுதான் இதோட கேரண்டி கார்டு. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. எவ்வளோ 750 watts, உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி, ஜாரோட கெப்பாசிட்டி, உங்களுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க பாக்ஸ்குள்ளே எல்லாமே. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோடு அதிகமாகி போச்சுன்னா கீழே ஒரு பட்டன் கொடுத்துருக்காது வந்து நீங்கள். ஸோ எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இருக்குது, அது ப்ரெஸ் பண்ணலாம் அந்த பட்டன். ஸோ கிளீனிங்லேருந்து எல்லாமே இந்த பாருங்கள். இதில் வந்து இந்த டர்போ ஸ்பைஸ் ஜாரில் வந்து ப்ரெஃபரபிளி ட்ரை கிரைண்டிங் தான் பண்ணணும்னு போட்டிருக்காங்க, வெட் கிரைண்டிங்க்கு ரெக்கமெண்டட் இல்லை. ஸோ இதில் வந்து பாருங்கள், இது வந்து சட்னி ஜார், என்ன சட்னி எவ்வளோ மினிட்ஸ்க்கு ஓட்டலாம். இது வந்து டர்போ ஜார் வந்து 30 secondsக்கு மேலே ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பாருங்கள், இது வந்து பேட்டர் எல்லாம் இது இந்த பெரிய ஜாரில் இது பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்கலி எல்லாமே இருக்குது, உங்களுக்கு வெரி கிளியர் கட் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ வாங்க இப்போ டக்கு நம்ம மெயின் ப்ராடக்ட்க்கு போயிட்டு ரிவ்யூ பார்த்துடலாம். ஸோ இது வந்து நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுதான் ப்ரீத்தி ஜயன் இல்லை ஜியான் ZION பாக்ஸ். ஸோ நாங்கள் வந்து குயிக்காக அந்த கொஞ்சம் கிளிம்சஸ் நான் காட்டிடலாம். இது வந்து வேற ஒரு வீடியோ, அன்பாக்சிங் வீடியோ, இது ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணிட்டேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கிளிம்சஸ் இதில் காட்டிடலாம் அப்படின்னு நான் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ளே பிரித்து பார்க்கும்போது 19 ஐட்டம்ஸ் கொடுக்குறாங்க. 19 ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ என்னென்னா 3 ஜார் வரும், அது கூட லிட்ஸ் வரும், அது இல்லாமல் ஒரு சிட்ரஸ் ப்ரெஸ் வரும், உங்களுக்கு மெயின் மோட்டர், பேஸ் மோட்டர், அதாவது அது பாடி மிக்சர் கிரைண்டரோடது, அப்புறம் மாஸ்டர் ஷெஃப் ஜார் வரும், ஒரு ஸ்பேச்சுலா வரும், ஒரு ஃப்ளெக்ஸி லிட் அது கூட வரும். ஸோ ஒன்றொன்னா நம்ம டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம் ப்ராடக்ட். ஸோ இதுதான் கம்ப்ளீட் செட். அது இல்லாமல் பிளேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும், அந்த பிளேட் ஹோல்டு பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஒரு டிஸ்க் வரும். ஸோ இதுதான். அது இல்லாமல் இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா 750 watt ஹெவி டியூட்டி மோட்டர், நீங்கள் மாவெல்லாம் கூட அரைச்சிக்கலாம். இது வந்து ப்ரீத்தி ஜயன். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாப் இருக்குது, 3 செட்டிங்ஸ் இருக்குது, அது இல்லாமல் பல்ஸ் கூட இருக்குது. சுற்றி வந்து LED இண்டிகேட்டர் லைட் இருக்குது, க்ளோ பண்ணும். ஸோ 3 இதில் வந்து 4 செட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன். 4 செட்டிங்ஸ் என்னென்னா பவர்ஃபுல் மோட்டர், ஃபாஸ்ட் கூலிங் டெக்னாலஜி மோட்டர், ரொம்பவே ஃபாஸ்ட்டாக கூல் ஆகிடும். இது பார்க்குறதுக்கு இப்போ ஃப்ளிக்கரிங் மாதிரி தெரியுது, பட் அது வந்து நேராக பார்க்கும்போது இல்லை, கேமராவில் பார்க்கும்போது அப்படி இருக்குது. சேஃப்டி இண்டிகேட்டரும் வரும், ஓவர்லோட் ஆகி போச்சுனாக்கா உங்களுக்கு இண்டிகேஷன் வரும். மாஸ்டர் ஷெஃப் ஜார் ப்ளஸ் உங்களுக்கு இது இருக்கும், உங்களுக்கு
அது ஒரு தனியாக யூனிட் இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா பட்டன் இருக்குது. ஓவர்லோட் ஆகிட்டா உங்களுக்கு வந்து லைட் இண்டிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ரெட் பட்டன் இருக்குது பேஸில், அது நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்லிட் கீழே வந்து ரப்பர் பேஸ் கொடுத்துருக்கு. ஸோ கீழே வந்து நல்லாவே டைட்டாக பிடிக்கும் உங்களுக்கு, பேஸ் வந்து உங்களுக்கு அசையாது. ஸோ ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது இந்த டிசைன். கீழே ட்ரைபாட் ஷேப் இருக்குது. அந்த எல் ஷேப்பில் யூஸ்வலாக மிக்சியில் அது இடம் அடிக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே காம்பேக்ட் கச்சிதமாக இருக்குது. நான் லைட் வெயிட்டாகவே இருக்குது, ரொம்ப ஹெவியாக எல்லாம் இல்லை, காம்பேக்டா, ஷேப் பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுதான் கலர் ஆப்ஷன் வந்து இதுதான். ஸோ இப்போ ஜார்ஸ் ஒன்றுனா பார்த்துடலாம். இது வந்து பெரிய சைஸ் ஜார், வெட் கிரைண்டிங் ஜார், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார், 1.5 லிட்டர் இதோட கெப்பாசிட்டி. நீங்கள் வந்து மாவெல்லாம் இதில் அரைச்சிக்கலாம். ஸோ வெட் கிரைண்டிங் மேலே வந்து ஒரு டோம் ஷேப்பில் வந்து பிளாஸ்டிக் லிட் கொடுத்துருக்கு, டிரான்ஸ்பரண்ட் லிட். பிளேட் வந்து ரிமூவபிள் பிளேட். இது வந்து செகண்ட் ஜார், அதாவது இது வந்து 0.5 லிட்டர் சட்னி ஜார் வித் ஃபிக்ஸ்ட் பிளேட். இது மேலேயும் உங்களுக்கு வந்து இந்த பிளேட் ரிமூவ் பண்ண முடியாது, எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். ஹேண்டில் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. மேலே வந்து அதே மாதிரி டோம் ஷேப், உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் லிட் கொடுத்துருக்கு, பிளாஸ்டிக் லிட். ஸோ பெரிய ஜார் சின்ன ஜார், இது டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பிளேட் பார்த்தாவே டிஃப்ரென்ஸ் கொடுக்கும், தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு ஃப்ளெக்ஸி லிட் பிளாஸ்டிக் இது கொடுத்துருக்கு. நான் இன்னும் இது யூஸ் பண்ணல, ஆனால் இது நல்லாவே நல்லா ஏர் டைட்டாக இருக்குது, நல்லா கச்சிதமாக உட்காந்துருது. ஸோ இது நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தேர்ட் ஜார், இது என்னோட ஃபேவரட் ஜார். இதுதான் உங்களுக்கு வந்து இந்த மிக்சியோட ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். இது வந்து டர்போ ஜார், ரொம்பவே 0.2 லிட்டர் டர்போ ஸ்பைஸ் ஜார் இருக்கு. இதுவும் ஃபிக்ஸ்ட் பிளேட் தான். இது மேலே வந்து ரொம்பவே டைட்டாக ஒரு பிளாஸ்டிக் லிட் கொடுத்துருக்கு. சைடில் வந்து உங்களுக்கு இன்டிகிரேட்டட் மெஷரிங் கப்பும் இருக்கு. கப் அதாவது அந்த லிட்டு சைடில். ஹேண்டலும் சூப்பராக ரொம்பவே ஸ்டைலிஷாக இருக்குது, டிசைனர் பீஸ் மாதிரி. ஸோ சைடில் உங்களுக்கு அந்த கப்பு சைடில் வந்து ஒரு இன்டிகிரேட்டட் மெஷரிங் கப் இருக்குது, நீங்கள் ஸ்பைஸ் மெஷர் பண்ணுறதுக்கு. இதுதான் மாஸ்டர் ஷெஃப் ஜார். இது வந்து ஆல் இன் ஒன் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு, என்ன வேணால் பண்ணலாம், எது வேணால். இன்ஃபேக்ட் நான் இந்த மிக்சி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணும்போது இதுதான் லாஸ்ட்டில் நான் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணது. பாருங்கள், சைடில் வந்து உங்களுக்கு இந்த லீட்டர்ஸ் அண்ட் கப்ஸ் மெஷர்மெண்ட் ஸ்கேலும் கொடுத்துருக்கு. ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் மெட்டீரியல், ஹேண்டில் இருக்கு. கீழே வந்து உங்களுக்கு வந்து கியர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டிட்டாச்சபிள் இது. ஸோ நீங்கள் கழுவும் போது அந்த கியர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் இது கழுவிக்கலாம். ஸோ உங்களுக்கு நல்ல ஷெல்ஃப் லைஃப், லாஞ்சிட்டிவிட்டி நல்லா இருக்கும், இதுக்கு யூஸ் நல்லா பண்ணலாம், தண்ணி எல்லாம் கீழே போகாது. ஸோ அது மோட்டரை வந்து கியர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வாஷ் பண்ணும்போது அந்த கியர் பாக்ஸ் அதாவது மோட்டரை வந்து நீங்கள் சைடில் வச்சுட்டு கழுவிக்கலாம், அலசிக்கலாம். ஸோ உங்களுக்கு மோட்டர் ப்ரொடெக்டடாக இருக்கும், ஸோ கெடாது. ஸோ இது வந்து லிட் வந்து நல்லா லாக் சிஸ்டமோட கொடுத்துருக்காங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புஷர் இருக்குது. ஸோ இது வெஜிடபிள்ஸ் நம்ம கிரேட் பண்ணும்போது, சாப் பண்ணும்போது, ஸ்லைஸ் பண்ணும்போது வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம கை விட்டு புஷ் பண்ணாமல் இதை வச்சு நம்ம புஷ் பண்ணலாம். ஸோ அதே இல்லாமல் இது வந்து 2-in-1 மெஷரிங் கப்பும் இது. ஸோ இதில் வந்து நம்ம மாவு பேசும் போது கரெக்டாக அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கு, லைன் போட்டிருக்கு, எவ்வளோ தண்ணியை ஊற்றணும், ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு தண்ணி, அதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். லிட் மேலேயே வந்து இது எப்படி லாக் பண்ணணும்னு கூட இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு see through food grade plastic jar. ஸோ நெக்ஸ்ட் என்ன இருக்கு அப்படின்னா, இது வந்து சிட்ரஸ் பிரஸ் ஜூஸர், நம்ம சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறதுக்கு. இது வந்து கஸ்டமைஸ்ட் only for citrus fruits. ஸோ இது வந்து சிட்ரஸ் கோன், அப்புறம் வந்து ஒரு சிட்ரஸ் போல் இருக்கு. இது ஃப்ளெக்ஸி லிட் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஸோ சிட்ரஸ் ஃப்ரூட்னு சொல்லும் போது நம்ம மோசம்பி, ஆரஞ்ச், கிரேப் ஃப்ரூட் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நம்ம வந்து பாதியாக கட் பண்ணி நம்ம ஈவனாக ஜூஸ் எடுத்துரும், அந்த கசப்பு இல்லாமல் ஜூஸ் எடுத்துரும். நீங்கள் ஸ்பீட் 1ல் ஓட்டினா போதும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாவு பேசுறதுக்கு நீடர், ஆட்டா நீடர் பிளேட், இது ஸ்லைசர் பிளேட் இருக்குது. அது இல்லாமல் பிளேட் ஹோல்டர் ஒன்று இருக்குது. இது வந்து டிஸ்க், சாப்பர் பிளேட் ஓட டிஸ்க். நமக்கு வந்து ஸ்லைசிங் பிளேட், அதுக்கு இல்லாமல் கிரேட்டர் பிளேட், அது இல்லாமல் பிளேட் ஹோல்டர் டிஸ்க். இதுதான் ஸ்லைசர் பிளேட். ஸோ எல்லாமே நம்ம டீட்டெயில்டாக ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸி. ஆக்சுவலி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன், இது எப்படி இது ஃபிட் பண்ணுறது இந்த பிளேடு மாற்றும் போது அப்படின்னு. ஒரு டெக்னிக், இது ரொம்ப சிம்பிள். ஸோ இது உள்ள இப்படி கோணையாக கொஞ்சம் இது பண்ணி அந்த சர்க்கிள் உள்ள விட்டுட்டு டக்குன்னு அப்படி லாக் பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி. ஸோ சிட்ரஸ் ஜூஸ் யூஸ் பண்ணும் போது நீங்கள் இந்த ஃபுட் ப்ராசஸர், அதாவது இந்த மாஸ்டர் ஷெஃப் பிளேடில் தான் உள்ளே வந்து நீங்கள் வச்சு அந்த சிட்ரஸ் ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம்.
இது அசம்பிளிங்கும் ரொம்ப ஈஸி. இந்த பிளேட் கப்ளர் சொல்லுவாங்க, ஹோல்டர், அதை வச்சு இந்த சிட்ரஸ் போல் மேலே வச்சு அது மேலே சிட்ரஸ் கோனை நீங்கள் வச்சிங்கன்னா ஃப்ரூட்டை வந்து நீங்கள் பாதியை கட் பண்ணி இது மேலே இன்வெர்டட் பொசிஷனில் வச்சுட்டு இதை வந்து ஸ்பீட் 1ல் ஓட்டினா போதும், நல்லா ரொட்டேட் ஆகும். நீங்கள் ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேணாம். ஸோ ரொம்பவே அழகாக ஈவனாக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்படி மாற்றி மாற்றி திருப்பி நீங்கள் அழகாக கீழே வந்து ஜூஸ் கலெக்ட் ஆகிடும். சீட்ஸ் இல்லாமல், கசப்பு இல்லாமல், ஃப்ரெஷ்ஷாக பெஸ்ட் குவாலிட்டி ஜூஸ் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணலாம். பட் பெரிய சைஸ் சிட்ரஸ் ஃப்ரூட் யூஸ் பண்ணுங்க, மோசம்பி, ஆரஞ்சு அந்த மாதிரி. லெமன் இதுக்கு வந்து யூஸ் ஆகாது, லெமனுக்கு இது வந்து ரெக்கமெண்டட் இல்லை. அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பிளேடுக்கு வந்து இது பாருங்க, இதுதான் ஸ்டாண்ட், அந்த பிளேட் கப்ளர். இது மேலே வந்து இது ஸ்லைசர் பிளேட் வச்சுக்கலாம். பிளேட்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கு, கை பத்திரமா பார்த்து செய்யுங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் உள்ள வச்சுட்டு இந்த பிளேடு ஹோல்டர், அது மேலே வந்து இந்த ஸ்லைசர் வச்சுட்டு டக் டக் டக்குன்னு நம்ம இது யூஸ் எப்படி பண்றது பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லைசர் பிளேடு உள்ள ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், லிட் போட்டுட்டோம். அனியனை தோல் எடுத்துட்டு ரெண்டா கட் பண்ணிட்டு சங்க்ஸா கட் பண்ணணும். வெஜிடபிள்ஸ் நீங்க முழுசா போட முடியாது, ஸ்லைஸ் பண்ணணும்னா சங்க்ஸ் கட் பண்ணிட்டு பல்ஸ் கொடுத்தா போதும். ஒரு பல்ஸ், 2 பல்ஸ். நீங்க வந்து ரொம்பவே ஃபைனா வேணும்னா நீங்க 4 பல்ஸ் போதும். வித்தின் 1 மினிட் கூட அதிகம். ஸோ வந்து நான் 2 பல்ஸ் தான் கொடுத்துருக்கேன், இன்னொரு பல்ஸ் கொடுக்க போறேன். பாருங்க, வித்தின் 3-4 பல்சஸ் வந்து உங்களுக்கு சூப்பரா பியூட்டிஃபுல்லா ஈவன் ஷேப்ட் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு அனியன் சாப் ஆகி போச்சு. நீங்க நிறைய குவான்டிட்டியில சமைக்கணும் அப்படின்னா கண்ணு மூடிட்டு நீங்க டென்ஷன் இல்லாம தோல் எடுத்து வச்சுட்டு சங்க்ஸ் பண்ணி அனியன் போடுங்க, மேஜிக் மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அனியனை வந்து நீங்க அழுவாம சிரிச்சுட்டே நீங்க கட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைஸ் பார்த்துக்கலாம். ஸ்லைஸ் பிளேடு வச்சுட்டேன், அந்த ஸ்லைஸ் ஹோல்டர், அது பாருங்க சூப்பரா ஸ்லைஸ் ஆகி போச்சு ஈவனா. இது வந்து கத்தியில நீங்க கட் பண்ணலாம், ஆனா இந்த அளவுக்கு ஈவன்னஸ் வராது. நீங்க வந்து சாலட்ஸ்க்கு, ரோல்ஸ்க்கு நீங்க அழகா இந்த மாதிரி அனியன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இதுதான் இப்படி தான் ஃபிக்ஸ் பண்றது. இது எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு, இந்த டெக்னிக் என் ஹஸ்பண்ட் தான் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இது வந்து நம்ம இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபிக்ஸிங் ரொம்ப ஈஸி. இப்போ வந்து கேரட்டை நல்லா க்ளீன் பண்ணி தோல் எடுத்து வச்சு இது வந்து முழுசா உள்ள போட்டுட்டு இருக்கு. கிரேட் பண்ண போறோம் கேரட். வித்தின் செகண்ட்ஸ், மினிட் கூட இல்லை, வித்தின் செகண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா 600 கிராம் கேரட் இருக்கு, 1/2 கிலோவோட மேலே கேரட் இருக்கு. இந்த மாதிரி லாஸ்ட்ல இந்த துண்டு நிற்க தான் செய்வோம், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பாருங்க ரிசல்ட் அமேசிங். நான் நிஜமா சொல்றேன், நான் நிறைய ஃபுட் ப்ராசஸர் சாப்பர் வச்சிருக்கேன், இந்த அளவுக்கு இல்லை, சின்ன சின்னதாக தான் இருக்கு. ஆனால் ஐ எம் இம்ப்ரெஸ்ட்னு சொல்லலாம். ஸோ கிரேட் பண்ணியாச்சு கேரட். நெக்ஸ்ட் வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கேரட் உங்களுக்கு டக்குன்னு ஸ்லைஸ் பண்ணி காட்டுறேன். சாலட்ஸ்க்கெல்லாம் எனக்கு சாலட் ரொம்ப பிடிக்கும், ஆனால் நான் ரொம்ப லேசி. யார் கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தா நான் அழகாக டெய்லி சாலட் சாப்பிடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து எனக்கு வந்து இது வந்து நான் நைட்டுக்கே கட் பண்ணிட்டு மார்னிங் வந்து பசங்களுக்கு டக்குன்னு டிஃபன் எல்லாம் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் ரோல்ஸ், ரேப்ஸ் இதெல்லாம் நிறைய பண்ணுவேன். ஸோ இதை பாருங்க, சூப்பராக சாலட் ரெடி ஆகி போச்சு. ஈவன் அதுதான் பியூட்டி, எல்லாமே ஈவன் ஷேப். நம்ம சாப்பாடை ரொம்ப நல்லா அழகாக டேஸ்டாக சமைக்கிறது இம்பார்ட்டன்ட் தான். அதை விட இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம இதை பாருங்க மென்ஸ் ஆகி போச்சு. இன்னும் 2 பல்ஸ் கூட வச்சு கொடுக்குறீங்க வச்சுக்கோங்களேன், மென்ஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு 3 ஷேப், டெக்ஸ்சர், சைஸஸில் வந்து அனியன் கிரேட் பண்ணி கட் பண்ணி மென்ஸ் பண்ணி காட்டிட்டேன். ஸோ உங்களுக்கு சாப்பாடு வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க அழகாக இருக்கணும், டேஸ்டாக இருக்கிறது வந்து நெக்ஸ்ட் அப்பீலிங் லுக், அப்பியரன்ஸ். அந்த ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வி ஈட் வித் அவர் ஐஸ் சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ஸோ பாருங்க, இதை நான் வந்து டக்குன்னு ஸ்டர் ஃப்ரை பண்ணி நம்ம கேரட் ஸ்டர் ஃப்ரை ரெடி ஆகி போச்சு. இப்போ பசங்களுக்கு வந்து நான் நூடுல்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், அந்த கிரேட் பண்ணி வச்சிருக்கிற கேரட்ல. ஸோ நெக்ஸ்ட் என்னோட ஃபேவரட் ஜார் பார்த்துடலாம், டர்போ ஸ்பைஸ் ஜார். இது வந்து ஒரு குட்டி 0.2 லிட்டர் கெப்பாசிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார். மேலே வந்து ஒரு ஃப்ளெக்ஸி லிட் வித் இன்டிகிரேட்டட் மெஷரிங் கப் வருது. இந்த ஜார் என்னோட ஃபேவரட் ஜார். எதனால நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருந்தேன். இத்தனை வருஷமா நான் நிறைய பிராண்ட் மிக்ஸி யூஸ் பண்ணியிருக்கேன், இந்த ஜார் அளவுக்கு எனக்கு ஷேப் சைஸ் கிடைக்கல. ஜாடியாக்ல இந்த ஜார் உங்களுக்கு வராது, ஜியான்ல மட்டும் தான் வரும். ஸோ உங்களுக்கு நல்லா சூப்பராக ஒரு ஏர்டைட் அளவுக்கு லிட் வருது. இது வந்து ஒரு ஃபிக்ஸ்ட் பிளேட் வரும். இது வந்து பேசிக்கலி ஒரு ட்ரை ஜார். ஸோ ட்ரை கிரைண்டிங் பண்ணுறதுக்கு தான் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பர்ஃபார்மன்ஸ்ன்னு வந்து தான் டைனமைட். சைஸை பார்த்து எடை போட்டுறாதீங்க. ஸோ இந்த ஜாரில் வந்து நீங்கள் வீட்லேயே ஃபர்ஸ்ட் ஹேண்ட் பெஸ்ட் குவாலிட்டியில் ஃப்ரெஷ் பெப்பர் பவுடர், ரசத்துக்கு பவுடர், கரம் மசாலா, சப்ஜி மசாலா, உங்களுக்கு வந்து தனியா பொடி, ஜீரகம் பொடி, சோம்பு எல்லாமே இதில் அரைச்சிக்கலாம். ஈவன் மஞ்சள் தூள் கூட அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மசாலாஸ் வந்து ஹோல் ஸ்பைசஸ் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணல அரைக்கிறதுக்கு, நான் அதுவும் அரைச்சி பார்த்துட்டேன். ஸோ இதுதான் டர்போ ஸ்பைஸ் மினி ஜார் பற்றி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலில் கிளியராக எழுதிருக்கு. இது வந்து
ஃபோக்கஸ். ஸோ மெயின் வந்து நம்ம ஸ்மால் குவான்டிட்டியில் இதுதான் மெஷரிங் கப். இந்த மெஷரிங் கப் அளவுக்கு நம்ம இன்க்ரீடியன்ட் தான் இதில் வந்து நம்ம கிரைண்ட் பண்ணணும். இந்த பாருங்கள். ஸோ இதுதான் இன்டிகிரேட்டட் மெஷரிங் கப். இதில் என்னென்ன கிரைண்ட் பண்ணணும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சீரகம், கொரியாண்டர் சீட்ஸ், அதாவது தனியா சீட்ஸ், ஜீரா சீட்ஸ், கடுகு, எள்ளு, பிளாக் பெப்பர் கார்ன்ஸ், கார்டமம், ஏலக்காய், நம்ம கடலை, அப்புறம் கேஷ்யூ நட்ஸ், காஜு, பாதாம், கசகசா, ரெட் கிராம் தால், க்ரீன் கிராம் தால், பெங்கால் கிராம் தால், க்ளோவ்ஸ், ஸோ லவங்கம், ரைஸ், ரெட் சில்லி, காஞ்ச மிளகா. எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா பட்டை, இந்த பீப்பிளி, லாங் பெப்பர்னு வரும், நட்மெக், மேஸ், இது வந்து ஜாவித்ரி, அன்னாசி பூ, இதெல்லாம் இதில் பண்ணக்கூடாது. ட்ரை ஜிஞ்சர், காஞ்ச இஞ்சி, அப்புறம் இந்த மாதிரி கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம். ஸோ பேசிக்கலி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அதெல்லாம் கிரைண்ட் பண்ணக்கூடாதுன்னு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வெட் இன்க்ரீடியன்ட் வந்து அவாய்ட் பண்ணணும். இது வந்து ஒரு ட்ரை கிரைண்டர். இது மினி ஸ்பைஸ் ஜார். இது வந்து அவ்வளோ சின்ன ஒரு 4 பெப்பர்கார்ன்ஸ் கூட இதில் அரைக்கலான்னு போட்டிருக்கு. அதே மாதிரி 30 செகண்ட்ஸ்க்கு மேலே ஓட்டக்கூடாதுன்னு போட்டிருக்கு. ஸோ ஜார் நல்லா சூடாயிடும். ஸோ 30 செகண்ட்ஸ் ஆக்சுவலி பிளென்டி. நான் நிறைய வாட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். 30 செகண்ட்ஸ்லேயே நல்லா சூப்பராக பவுடர் ஆகிடுது. ஸோ இது வந்து 0.2 லிட்டர், அவ்வளோ குட்டி ஜார் இது. ஸோ இன்க்ளூடிங் ஜிஞ்சர் கார்லிக் கூட நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு போட்டிருக்கு. ஜிஞ்சர் கார்லிக் கூட இதில் அரைச்சிக்கலாம். ஸோ இது பாருங்க, நான் வந்து இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைக்க போகிறேன். பிரியாணிக்கேன்னு இல்லை, நீங்கள் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பாருங்கள். இது ஓரளவுக்கு ட்ரையாக தான் வருது, ஆனால் பரவாயில்ல. இது வந்து இந்த மாதிரி நான் நிறைய அரைச்சிட்டு என்ன பண்ணுவேன், எக்ஸ்ட்ரா இருந்தால் ஒரு டப்பாவில் போட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் அப்பப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து ஹோம்மேட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி கரம் மசாலா நீங்கள் வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ பட்டை எல்லாம் அவங்க சொல்கிறாங்க யூஸ் பண்ணக்கூடாது, ஆனால் நான் பண்ணிட்டு பாருங்க, நல்லா தான் இருக்கு. ஸோ பரவாயில்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் வித் பச்சை மிளகா. இது வந்து நான் ஒரு கிரேவிக்கு, சிக்கன் கிரேவிக்கு இது வந்து யூஸ் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கு. எனக்கு எந்த மாதிரி கம்மியாக, நான் சொன்ன மாதிரி என்னோட ஃபேவரட் ஜார். இதே மாதிரி நீங்கள் ரசத்துக்கு எல்லாம் நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். அவங்க வந்து ஸ்டார் அனீஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் நான் யூஸ் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா சப்ஜி மசாலா, காய்கறிக்கு நீங்கள் சூப்பராக வீட்டில் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ஃப்ரேக்ரண்ட்டாக நீங்கள் ஸ்பைசஸ் ரெடி பண்ணிக்கலாம். ரசத்துக்கு, பிரியாணிக்கு ரொம்பவே நல்லா பிரமாதம். நான் வந்து டே இன் டே அவுட். ஸோ 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த சட்னி ஜார் பார்த்துக்கலாம். இதில் வந்து ஃபிக்ஸ்டு பிளேடு வரும். இது வந்து 0.5 லிட்டர் இதோட கெப்பாசிட்டி. இது பேசிக்கலி என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் ஆட் பண்ணிவிட்டு 5 to 7 டைம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் மிக்ஸி ரன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து 1, 2 இல்லை 3 up to 3 ஸ்பீடு வரைக்கும் நீங்கள் க்ளீனாக இதில் அழகாக அரைச்சிக்கலாம். ஸோ கோகோனட் சட்னி, மின்ட் சட்னி, ஆனியன் சட்னி, கொரியாண்டர் சட்னின்னு விதமாக இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து புதினா அரைச்சிட்டு இருக்கேன். இது வந்து பாயில்டு அனியன் பேஸ்ட், டொமேட்டோ பியூரே. இது வந்து பியூரே டொமேட்டோ வந்து பிளான்ச் பண்ணி டொமேட்டோ பியூரே பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரி விதமாக நீங்கள் அரைச்சி தள்ளலாம். ஸோ இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் கிரேவி பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ் மசாலா, டர்போ ஸ்பைஸ் ஜாரில் அரைச்சது கரம் மசாலா. ஸோ இன்ஃபேக்ட் இந்த ஷேப் அண்ட் சைஸ் ஆஃப் தி ஜார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லிட்டும் நல்லா டைட்டாக பிடிக்குது, ஸ்பில் ஆகுறது இல்லை. ஸோ ஒன்று குறை சொல்கிற மாதிரி இல்லை, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம வெட் கிரைண்டிங் ஜார் பர்ஃபார்மன்ஸ் பார்த்துடலாம். இது கெப்பாசிட்டி வந்து 1.5 லிட்டர். ஸோ பிளேட்ஸ் வந்து டிட்டாச்சபிள், நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் ரிமூவ் பண்ணிக்கலாம் பார்க்கல. ஸோ இது வந்து வெட் கிரைண்டிங் ஜார். நீங்கள் வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம், அப்பம், பெசரட்டு, வடை, பேட்டர் அப்படின்னு நீங்கள் இதில் மாவு அரைச்சிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிராஜுவலாக நீங்கள் வந்து ஸ்பீட் 1, 2, 3 இன்க்ரீஸ் பண்ணி சூடாகாமல் மெயின் அதை பார்த்துக்கணும், மாவு அரைச்சிக்கலாம். நான் இது பார்த்தீங்கன்னா மாவு தான் அரைச்சிட்ருக்கேன் நம்ம தோசை, இட்லிக்கு. ஸோ என்கிட்ட பெரிய கிரைண்டர் இருக்குது, ஆனாலும் அதில் வந்து எப்பயாவது நான் மாவு டக்குன்னு எனக்கு கொஞ்சம் குவான்டிட்டியில் வேணும்னா நான் மிக்சியில் தான் அரைப்பேன். ஸோ இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, காம்பேக்டாக இருக்குது. மாவு வந்து ரொம்ப நல்லா ஸ்மூத், டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு. நான் இன்ஃபேக்ட் உங்களுக்கு இட்லி தோசை ஊற்றியே காட்டுறேன். இது அரைச்சிட்டு நல்லா ஃபர்மெண்ட் ஆகட்டும். ஸோ நம்ம ஒத்துக்கிறேன், கிரைண்டரில் தான் எனக்கே சாட்டிஸ்ஃபேக்ஷன். கிரைண்டரில் வர குவாலிட்டி உங்களுக்கு இட்லி தோசை ஃப்ளஃபினஸ் மிக்சியில் வராது. ஆனாலும் நான் உங்களுக்கு இட்லி ஊற்றி காட்டுறது பாருங்கள், தோசை பாருங்கள் எப்படி வந்திருக்கு. ரொம்பவே இது உண்மையாகவே சொல்கிறேன், இது இந்த கிரைண்டரில் அரைச்ச மாவு. ஸோ
தோசை வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து பேட்டர் ரெசிபி கூட போடுறேன். டக்குன்னு குயிக்காக எப்படி பேட்டர் உங்களுக்கு இது பண்ணுறது. இது பாருங்கள், இது வந்து மிக்சியில் இந்த ப்ரீத்தி மிக்சி ஜெயானில் அரைச்ச பேட்டர் இது. ஸோ இது எல்லாமே ஃபோட்டோ அந்த நாளைக்கு நான் பண்ண நாளைக்கு இது ஃபோட்டோ எடுத்துருக்குற பாருங்கள். ஃப்ளஃபினஸ் பாருங்கள் இட்லி இது இந்த கிரைண்டரில் அரைச்ச மாவு. ஸோ பாருங்கள், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அரைச்சிருக்கேன். ஸோ ரொம்பவே நல்லா வந்தது எனக்கு அவுட்புட். ஸோ நாட் பேட். ஸோ ஆல்மோஸ்ட் நான் கிரைண்டரில் அரைச்ச மாதிரி ஃப்ளஃபினஸ். ஸோ டக்குன்னு சட்னி அரைச்சிடலாம். சட்னிக்கு வந்து நான் அந்த சட்னி ஜார் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா பெரிய பெரிய பீசஸாகவே நான் கட் பண்ணி போடுவேன். அப்போவும் நல்லா அரைச்சிரும். அது பாருங்கள், ஹோலாக அந்த சின்ன வெங்காயம். ஸோ ரொம்ப எல்லாம் ஃபைனாக நம்ம ஸ்லைஸ் பண்ணி போடணும் அப்படின்னு இல்லை. ஸோ அது பாருங்கள், நல்லா சட்னி, கோகோனட் சட்னி ரெடி ஆகி போச்சு. ஸோ ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக முடியும் போது கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ பிளேட்ஸ் நான் திரும்ப சொல்கிறேன், ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குது. ஸோ கை பத்திரம் நீங்கள் வாஷ் பண்ணும்போது இல்லை அரைக்கும் போது. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து டேட்ஸ் அண்ட் பாதாம், அதாவது ஆமண்ட் வந்து இது வந்து என் பையனோட சேனலுக்கு நான் ரெசிபி பண்ணிட்டுருக்கேன். ஆமண்ட் லட்டு ரொம்ப ஹெல்தி லட்டு. அதுக்கும் இந்த ஜார் தான். இது பாருங்கள், நீங்கள் ஆமண்ட் எல்லாம் எவ்வளோ ஹார்டாக இருக்கும். இத்தனைக்கே அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ பண்ணலையோ நான் அரைச்சிட்டேன். இது வந்து டேட்ஸ் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பாதாம் நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி ரெண்டும் சேர்த்து பிளெண்ட் பண்ணி, இது பசங்களோடக்கு வந்து ஒரு சூப்பர் ரெசிபி. இதில் வந்து ரெசிபியும் கொண்டு வந்துட்டேன். இதை நல்லா உருட்டி நீங்கள் பால் பண்ணிவிட்டு, இது வந்து கோகோனட் டெசிகேட்டட் கோகோனட்டில் நீங்கள் உருட்டி எடுத்தீங்கன்னா அது பாருங்கள், பார்க்குறதுக்கு ட்ரை குலாப் ஜாமுன் மாதிரி இருக்குது. இந்த ரெசிபி வந்து என் பையனோட சேனலில் உங்களுக்கு கிடைச்சிரும், யமி ட்ரீட்ஸ் வித் யஷ். இப்போ நான் ப்ரமோட் பண்ணுறேன் யமி ட்ரீட்ஸ் வித் யஷ். கண்டிப்பாக பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நம்ம டக்குன்னு ஃபேவரட் ஃபுட் ப்ராசஸர் ஜார், தி மாஸ்டர் ஷெஃப் ஜாருக்கு போயிடலாம். மாவு பிசைஞ்சிடலாம். நம்ம கிரைண்டரில் கூட என்னோட கிரைண்டரில் கூட ஆப்ஷன் இருக்குது மாவு. நான் அதில் வந்து மாவெல்லாம் பிசைஞ்சதே இல்லை. இது வந்து 1 கப்பு மாவுக்கு வந்து 1/2 கப்பு தண்ணி. ஒரு ட்ராப் கூட நீங்கள் ப்ளஸ் அண்ட் மைனஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் மாவு போட்டுக்கோங்க, உப்பு போட்டுட்டு எண்ணெய் வேணும்னா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பல்ஸ் கொடுங்க. நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டோம். நான் எண்ணெய் ஊற்றுறதில்ல. ஸோ இப்போ கரெக்டாக 1 கப்பு மாவுக்கு 1/2 கப்பு அவங்க லைன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஸ்ப்ரிங்கிள் எல்லாம் கொஞ்சமாக தண்ணி எல்லாம் தெளித்து அதெல்லாம் வேணால் ஒரேடியே எடுத்து டக்குன்னு ஊற்றிருங்க. ஸோ நல்லா லிட்டு மூடிட்டு 1 நிமிஷம் கூட இல்லை, பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துரும் ஒட்டாமல். ஓகே, மாவு வந்து பிசைறது வந்து மெயின் டெக்னிக் வந்து மாவு குவாலிட்டி. 2வது வந்து பிசைறது பொறுத்தது. ஸோ அதுதான் இது வந்து நிஜமாக சொல்கிற, கையில் பிசைகிற அளவுக்கு நான் ரொம்பவே நல்லா மாவு பிசைவேன். எங்கள் வீட்டில் டெய்லி சப்பாத்தி தான். ஆனால் இந்த டெக்ஸ்சர் எனக்கு நிஜமாக சொல்கிற வராது. நான் ரொம்பவே இம்ப்ரெஸ்ட். இப்போ வந்து நான் டே இன் டே அவுட் மாவு பிசைறதுக்கு இது தான் நான் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது, சப்பிளாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, சான்ஸே இல்லை. நான் வந்து ஒரு வாட்டிக்கு 3 கப்பு மாவு, ஒரு வாட்டிக்கு நீங்கள் வந்து 2 கப்பு மாவு வந்து இதில் எடுத்துக்கும். அதாவது நான் வந்து 2 டைம்ஸ் 2 கப்ஸ் மாவு போட்டு பிசைஞ்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். ஸோ பாருங்கள், இந்த ஜாரில் கூட மாவே ஒட்டல, அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ க்ளீனிங் வந்து பிரச்சனையே இல்லை. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் மாவு போடும்போது வந்து ஒன் ஸ்பீடில் வந்து நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கலாம். அது சேர்ந்து வரும்போது லாஸ்ட்டில் ஃபினிஷ் பண்ணும்போது நீங்கள் 6 to 7 டைம்ஸ் பல்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வித்தின் 1 minute உங்களுக்கு சூப்பராக மாவு ரெடி ஆகிடும். ஸோ இதுதான் நான் வந்து இது பாருங்கள், இன்னும் 2 கப்பு போட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் கேமராக்காக பிசைஞ்சேன். இது வந்து இப்போ என் வீட்டு யூஸ்க்காக பண்ணுறேன். ஸோ 2 கப்ஸ் டோட்டல் 4 கப்ஸ் மாவு வந்து நான் ஈஸியாக க்ளீனாக பிசைஞ்சு எங்களுக்கு தாராளம் 2 to 3 days லாஸ்ட் ஆகிடும். ஸோ பெங்களூர் டெம்பரேச்சருக்கு ஒன்றுமே ஆகாது மாவு. ஃப்ரெஷ்ஷாக பிசைஞ்சா பெட்டர் தெரியும். இதை பாருங்கள், டெக்ஸ்சர் பாருங்கள். நான் சப்பாத்தி கூட போட்டு காட்டுறேன். எங்கள் வீட்டில் ட்ரை சப்பாத்தி தான், ஃபுல் காஸ். ஸோ சான்ஸே இல்லை, சூப்பர் இம்ப்ரெஸ்ட். ஸோ இதில் பிளெயின் சப்பாத்தி மாவு இல்லாமல் சீசனிங் போட்டு மசாலாஸ் எல்லாம் போட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சப்பாத்தி மாவு, மிஸ்ஸி ரோட்டி அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வேரியேஷன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் மாவு. ஸோ அது இல்லாமல் நாங்கள் வந்து கிரியேட்டிவ் ஃபேமிலி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குக்கி பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ என் குக்கி டோ, எக்லெஸ் குக்கி டோ, அவனோட சேனலுக்கு யமி ட்ரீட்ஸ் வித் யஷ், அவனோட சேனல் மறுபடியும் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்க சேனல் பேர். ஸோ லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற பாருங்கள். அழகாக குக்கி ரெசிபி கைப்படாமல் இந்த ஃபுட் ப்ராசஸர்லேயே மாஸ்டர் ஷெஃப் ஜார்லேயே ரெடி ஆகி போச்சு. மாவு சூப்பராக ரெடி ஆகிருக்கு டோ. ஸோ இது வந்து பேக் பண்ணி எடுத்துட்டோம். இந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற ரெசிபி வேணும்னா. ஸோ அவ்வளோதான், கழுவுறதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, ரின்ஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த சட்னி ஜார் இல்லை பெரிய ஜார் எல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் டிஷ் வாஷிங் லிக்விட் போட்டு இந்த மாதிரி மிக்சியை ரன் பண்ணி எடுத்தால் க்ளீன் ஆகிடும். ஸோ க்ளீனிங் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்று பிளேட்ஸ் பயங்கர ஷார்ப் இருக்குது. திரும்ப சொல்லிட்டே இருக்கு பாருங்கள். கை கட் பண்ணிவிட்டேன். நீங்கள் பிளேட் சேஞ்ச் பண்ணும்போது, மாற்றும் போது இல்லை கழுவும் போது பார்த்துக்கோங்க, ரொம்ப ஷார்ப்.
ஸோ இதுதான் ஸ்டர்டி அண்ட் ஸ்டைலிஷ் ப்ரீத்தி ஜயன் இல்லை ஜியான். ஸ்டர்டி எதுக்கு சொல்கிறேன்னா, ஸ்ட்ராங் எதுக்கு சொல்கிறேன்னா, இது ஸ்பெஷலி இந்த பிளாஸ்டிக் பாடி இருக்குது இல்லைங்களா, இந்த ஃபுட் ப்ராசஸர் மாஸ்டர் ஷெஃப் ஜார் நிறைய வாட்டி கீழே போட்டிருக்கேன். என் பசங்க கீழே போட்டிருக்காங்க, உடையில கிராக் ஆகிடுமோன்னு பயந்துட்டேன். பட் நல்லாவே ஸ்ட்ராங்காக ஸ்டர்டியாக இருக்குது, அது ரொம்ப சந்தோஷம். ஸோ டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப யோசித்து தேடி பார்த்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் எனக்கு தோணுது. இந்த ஃபுட் ப்ராசஸர் இந்த மாஸ்டர் ஷெஃப் ஜார் மட்டும் ஓட்டும் போது நம்ம கிரேட்டிங், கட்டிங், சாப்பிங், ஸ்லைசிங் இல்லை ஆட்டா நீடிங் பண்ணும்போது சவுண்ட் வரும். ஆனால் அது டாலரபிள் தான். ரொம்ப வந்து டிஸ்டர்பிங்காக இருக்கலாம், ஏன்னா நார்மல் மிக்சர் ஜாரில் இந்த சவுண்ட் வராது. இதில் மட்டும் இந்த 30 seconds to 1 minute நம்ம வேலை முடிச்சிடலாம், இக்னோர் பண்ணலாம். பட் டிஸ்அட்வான்டேஜ் சொல்லணும்னா அது கொஞ்சம் லவுடாக சவுண்ட் வரும், அது எனக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ்னு இல்லை, இது நிறைய குட்டி குட்டி பார்ட்ஸ் இருக்கும் ஃபுட் ப்ராசஸரில், அதை நீங்கள் கொஞ்சம் பத்திரமா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி க்ளீன் பண்ணும்போது பிளேட் ஓப்பன் பண்ணி தான் க்ளீன் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் சைடில் ஒட்டிக்கும். ஸோ ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணால் பெட்டர், உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆகிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததா சொல்லுங்கள். ஏதாவது பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டேன்னா என்ன தெரியல, எதுவும் மிஸ் பண்ணல, கம்ப்ளீட்டாக சொல்லிட்டேன். ஸோ இந்த வாங்கினீங்கன்னா இந்த ப்ராடக்ட் தைரியமாக வாங்கலாம், எனக்கு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸும் சொல்லிட்டேன். இதெல்லாம் விசாரித்து நிதானமாக யோசித்து ஆன்லைனில் எனக்கு விலை கொஞ்சம் கம்மியாக தோணுச்சு, டைரெக்டாக கடையிலேருந்து வாங்க, அதுவும் பார்த்துக்கோங்க. லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். சீக்கிரம் இன்னொரு vlog இல்லை வீடியோவில் சந்திக்கிறேன். ஹேவ் அ நைஸ் டே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.